Hi guys, welcome to our channel Achuma Creations. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேற்று நான் ஒரு க்ளூ கன் வாங்கியிருந்தேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஸ்மால் சைஸ் க்ளூ கன் தான். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதோட ப்ரைஸ் 125 rupees. நீங்கள் பாரிஸ் இந்த மாதிரி பிளேஸில் வாங்கினீங்க அப்படின்னா இதோட சீப்பாகவே கிடைக்கும். இதோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா நான் இதை தான் சொல்லுவேன். வயர் லென்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம பெரிய கிராஃப்ட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஸ்விட்ச் போர்ட் பக்கத்துலேயே உட்காந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப லென்த்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பின் அட்டாச் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அட்டாச் பண்ணுறது ரொம்ப தான் ஈஸியாக இருக்குது. இது எதுக்காகனா ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். இதுலேயே ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்குது. ஸோ ஒவ்வொரு க்ளூ கன்னில் ஸ்விட்சு இருக்காது. டைரெக்டாக நம்ம ஸ்விட்ச் போர்டில் தான் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த க்ளூ கன்னோடைய ஒரு ஸ்மால் சைஸ் ஸ்டிக்கு கொடுத்துருந்தாங்க. க்ளூ ஸ்டிக்கு கொடுத்துருந்தாங்க ஃப்ரீயாக. இதோட எக்ஸ்ட்ரா நான் 2 ஸ்டிக் வந்து தனியாக வாங்கியிருந்தேன். ஒரு ஸ்டிக்கோட ப்ரைஸ் 10 rupees. இது எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி தொட்டாவே தெரியும், டச் பண்ணுறப்பே தெரியும். அது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப லேஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து ஈஸியாக ஒட்ட முடியும். இப்போது இன்சர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹோலில் வந்து இப்போது நான் ஸ்மால் சைஸ் க்ளூ ஸ்டிக் தான் வந்து நான் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணுறதுமே எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த ப்ளக்கு பாயிண்ட் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம க்ளூ கன்லேயுமே வந்து அந்த ஸ்விட்சையும் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த க்ளூ கனுக்கு அந்த முன்னாடி இருக்கிற பிளேஸ் எதையுமே வந்து நம்ம டச் பண்ண வேண்டாம். அதெல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ அது சேஃப் கிடையாது. நம்ம ஆன் பண்ணிக்கலாம். அது ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாவே அந்த ஸ்விட்ச் இருக்குது, அதை வச்சுமே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது ஆன் பண்ணோடனே மெல்ட் ஆகிறதுக்கு ஒரு 3 to 5 minutes ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மெல்ட் ஆயிடுச்சு என்ன எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், அந்த முன்னாடி வந்து க்ளூ வந்து கொஞ்சம் லீக் ஆகும். ஸோ அதை வச்சு நமக்கு ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் க்ளூ வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். யூஸ் பண்ணுறப்ப எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நடுவில் இருக்கு இல்லையா ஹோல், அதில் வந்து ஸ்டிக்கு காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் காலியாகிட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் இன்னொரு ஸ்டிக்கையும் வந்து நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணோன்னா வந்து அந்த மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னால், அதில் வந்து நூல் மாதிரி வரும், கொஞ்சம் வந்து லைட்டாக வயர் மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறதுனா, க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த பிளேஸ்லேயே வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மாதிரி நூல் எதுவும் வராது. ஸோ நம்ம ஏதாவது பிளாக் கலர் ஷீட்டில் இந்த மாதிரிலாம் நம்ம க்ளூ அப்ளை பண்ணுறோன்னா இந்த மாதிரி நூல் மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் நீட்டாக இருக்காது. ஸோ அதுக்காக தான். ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறப்ப. குழந்தைங்க இருக்கிறப்ப மேக்ஸிமம் வந்து இது யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ என்னென்னா நம்ம அயன் பாக்ஸ் மாதிரி தான், அது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் சேஃபாகவே இதை வச்சுக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 minutes வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். க்ளூ மெல்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டிக்கை நம்ம எடுக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்னு சொன்னால், அந்த க்ளூ வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்காக தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அச்சுமா கிரியேஷன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.